ரெமோ ரெக்க இந்த 2 படங்களும் ஒரே நாளில் வெளியாகிறதால தேவி படத்துக்கு போதிய தியேட்டர்கள் கிடைக்கல. எனவே படு டென்ஷன்ல இருக்காரு நம்மளோட பிரபுதேவா. இந்த நேரத்துல தான் புதிய தலைவலி ஒன்று முளைச்சிருக்கு. அதாவது காவிரி பிரச்சனையின் எதிர்வினையாக தேவி படத்துக்கு புதிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. தேவி படத்தோட ஹீரோவும் தயாரிப்பாளருமான பிரபுதேவா கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். ஆனா கடந்த காலங்களில் அவர் தன்னை கர்நாடகத்துக்காரர் அப்படின்னு எங்கேயுமே தன்னை அடையாளம் காட்டிக்கிட்டதே கிடையாது. இந்த நிலையில பிரபுதேவா கன்னடத்துக்காரர் அப்படிங்கிற உண்மை இப்போ வெளியே தெரிய ஆரம்பிச்சதால தேவி படத்துக்கு எதிர்ப்பு குரல் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. காவிரி பிரச்சனையில கர்நாடகா எடுக்கும் முடிவால பாதிக்கப்பட்ட தமிழக விவசாயிகள் தேவி படத்தை தமிழ்நாட்டில் திரையிடக்கூடாது அப்படின்னு குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. குறிப்பா காவிரி பிரச்சனையால பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்கள்ல பிரபுதேவாவோட தேவி படத்துக்கு எதிர்ப்பு வலுத்துக்கிட்டே இருக்கு. இந்த எதிர்ப்புக்கு அஞ்சிய பல திரையரங்கு உரிமையாளர்கள் தேவி படத்துக்கு தியேட்டர் கொடுக்க தயங்குறாங்க. இந்த திடீர் பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம பிரபுதேவா மொழி பிதுங்கி போயிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்படுற சினிமா ரசிகர்களும் பிரபுதேவாவோட ரசிகர்களுமே அவர் மேல உண்மையிலே பரிதாபம் தான் படுறாங்க. ஏஎல் விஜய் எனக்கு ரொம்ப நல்லா தெரியாது. எங்க ஆளை காணோன்னா அதான் சார் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னாங்க. ஃபோன் எடுத்தாங்க, கை கட்டுறாங்க பத்தியா அப்படின்னு. அவன் பார்த்தான், டேய் அது தமன்னாடா. கொஞ்சம் கழுத்து வலி சார், ஃபுல் உடம்பே வலிக்குது சார். கேரவான்ல உட்காந்து அழுதெல்லாம் அழுதுருக்காங்க. ஒரே ஜுரமா இருக்கு, என்னால இன்னைக்கு வர முடியல சார், ப்ளீஸ் விட்டுருங்க சார், நாளைக்கு வரேன் அப்படின்னு. இனிமேல் 3 படம்லாம் நான் ஒரே வாட்டி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஜென்டில்மேன் அவர் என்ன மாதிரி கிடையாது. ஐ லவ் யூ விஜய். அதுக்கு என்ன ஆன்சர் பண்றதுன்னு தெரியல. ஆர்ஜே பாலாஜி கூட எப்பவுமே இதை பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அது